இந்த வீக் குக் வித் கோமாளியில் இளநீர் பாயாசம் பண்ணியிருந்தாங்கல்ல, அதை தான் நம்ம இப்போ ட்ரை பண்ண போகிறோம். வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு ஏதாவது குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இளநீர் பாயாசம் ட்ரை பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சர்க்கரை எதுவுமே சேர்க்காம வெல்லத்தில் பண்ண போகிறோம். ஷோவில் இந்த ரெசிபியை தர்ஷன் அண்ட் வித்யுலேகா 2 பேரும் பண்ணியிருந்தாங்க. வித்யுலேகா இது கூடவே சைவ மீன் குழம்பு ப்ரான் தொக்கு பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு, செக் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ இளநீர் பாயாசம் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு வெல்லத்தை பேனில் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கொதிச்ச உடனே நம்ம வடிகட்டிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லம் கரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் தேங்காய் பால்லாம் சேர்க்கும் போது பாயாசம் ரொம்ப தண்ணி ஆகிடும். இப்போ இதில் 2 கப் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். 1 கப் 250 ml. ஸோ 2 கப் பால் சேர்த்துட்டு நல்லா சுண்ட காய்ச்சணும். கிட்டத்தட்ட 15லேருந்து 20 நிமிஷம் காய்ச்சினீங்கன்னா இந்த மாதிரி நல்லா 1 கப்பாக ரெடியூஸ் ஆகிடும். இது கூடவே நான் 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு பாலை நல்லா ஆற விட்டுறலாம். அடுத்து இளநீர் எடுத்து வச்சுருக்கேன். வழுக்க ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப முத்துனதாக எடுத்துக்காதீங்க. இப்போ இந்த வழுக்க எல்லாத்தையும் தனியாக எடுத்து ஒரு மிக்சியில் சேர்த்துக்கிட்டு லைட்டாக ஒன்றும் பாதியமாக அரைச்சாலே போதும். இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி எடுத்த அந்த வழுக்கையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு இளநீர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் இளநீர் மெஷர் பண்ணுறீங்களோ அடுத்து சேர்க்குற தேங்காய் பால் எல்லாமே அதே கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வழுக்கையை நான் 1 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ 1 கப் அளவுக்கு நம்ம பாலை காய்ச்சி ஆற வச்சுருந்தோம்ல, அது சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வெல்லம் வடிகட்டி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கிறேன். வெல்லம் சூடு ஆறி இருக்கணும், நம்ம பாலும் சூடு ஆறி இருக்கணும், இல்லைன்னா திரிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ இதில் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு திராட்சை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்மளோட பாயாசம் ரெடி ஆகிடும். இதை அப்படியேவும் குடிக்கலாம், இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சிங்கன்னா நல்லா சில்லுன்னு இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பாயாசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க அண்ட் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குக் வித் கோமாளியில் இருக்க ரெசிபிஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதோடைய லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய்.